வேற லெவல் ஹைப்ல ஒரு ஃபுட் ஸ்பாட் சென்னை சிட்டி சென்டருக்கு ஆப்போசிட்ல லொகேட் ஆயிருக்கு இந்த டோவா ரெஸ்டாரண்ட். இவங்களோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இன்ஃபியூஸ்ட் கிரில் சிக்கன். சென்னையில இந்த இன்ஃபியூஸ் கிரில் சிக்கன் சாப்பிடறதுக்கு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்கு. நல்லா காரமா ஒரு பொடி பிடிக்கலான்னு சில்லி பெப்பரி ஃபிளேவர்ல நான் ஆர்டர் பண்ணிட்டேன். கன் டார்ச் எல்லாம் பண்றப்போ நம்ம ஃப்ரெண்டுக்கு ஸ்னாப் அமிச்சு வெறுப்பேத்தலனா எப்படி? அந்த கிரில் சிக்கனை பாக்குறப்ப என் மனசுக்குள்ள இன்ஃபியூஸ் கிரில் சிக்கன் மட்டும் இல்லாம இவங்களோட மெனுல நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. காரமா சாப்பிட உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த ஸ்பைசி கார்லிக் சிக்கன் பைட்ஸ் கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சிக்கன் காத்து சாண்ட்விச் வாஸ் யம்மி. என்னோட பர்சனல் ஃபேவரட் என்ன தெரியுமா? இந்த சிக்கன் ஜியாசா தான். ஒரு டாங்கி ஸ்பைசி ஸ்வீட் ஃபிளேவர்ல ஃபிளேவர்ஸ் எல்லாம் உங்களோட டங்ல அப்படியே பர்ஸ்ட் ஆகும். ஒரு ஃபுல் இன்ஃபியூஸ் கிரில் சிக்கன் ஆர்டர் பண்றவங்களுக்கு சாசஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாம் அன்லிமிட்டெட். ஆயில்ஸ் யூஸ் பண்ணாம சிக்கனை பேக் பண்றதுனால இதுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கூட இருக்கு. சோ டாக் யூ ஃப்ரெண்ட் அண்ட் சே வா மச்சா போலாம்.